என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, தமிழே மயங்கும் உங்கள் தமிழுக்கு எங்கள் இறுதி மரியாதை. சூரியனுக்கு கடல் சொந்தமில்லை என்று யார் சொன்னது? சூரியனை விட கடலுடன் கொஞ்சி குழாவும் உரிமை யாருக்கு உள்ளது? நீ வந்த காலம்தான் தமிழ் உயிர் ஈன்றது. நீ ஈன்ற சொற்கள் தான் தமிழை வாழ வைத்தது. உன் முக வரிகளும் தமிழ் பேசும், உன் வரிகளில் தமிழ் மனம் வீசும். குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல்வாள் வரிசையா அமைத்திருக்கும். மையத்தை பிடிப்பதற்கும் வெண்பகை முடிப்பதற்கும் படித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மெளிரும். புலியின் குகையிலே அழகில்லை, புதுமை அல்ல. கிளியும் மெய்சிலிருப்பும் கீழிறக்கும் தன்மையும் தலை காட்டா மானத்தின் உறவிடம். மரவன் மாளிகை இல்லத்து வாயிலே கிண்ணத்தை சோரோடு வெள்ளத்தை சிறிது கறந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கைவாய் திறந்து பிடியெண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிழை உறுத்தி ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ திரும்பி. மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய்கின்றாள் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு. மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனம் முடிந்து நிமிர்ந்தால் தாய்க்கிழி ஒரு முறை. தாய மாடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, காயம் மார்பிலா முதுகிலா என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் இடித்தனள், வாழை எடுத்தனள், முழு உரித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற விழுந்து கிடக்கும் மோழைக்கு பெயர் போர்வீரனா? முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தாரின் சாகாத கண்ணாளர் அவருக்கு பிறந்தானா? அடடா மானவங்கே, குட்டி சுவருக்கும் கீழாக விழுந்து விட்டான். இமய வரம்பினிலே வீரன் சிரிக்கும், இங்கு வீட நரம்பிலே இசை துடிக்கும். அதுவும் மானம் மானமென்றே முழக்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமானே, ஏடா மரத்தமிழ் குடியிலே மாசுகிவிட்டாய், தின்று கொடுத்தாய், திமிர் பாய்ந்த தோள்கள் இங்கே திறவெடுக்க இல்லையோ அந்தோ என்று கதறினாள் என்பது நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கு சிறுமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிட்டு இருத்த வெள்ளம் பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போதும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவர் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. அடடா அருத்தெரிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை, கருத்தெரிய பொய் சொன்ன கயவன் எங்கே, வாழ் இங்கே, அவன் நாக்கெங்கே? உன் மறைவால் இன்று முகவரியை இழந்தது தமிழ் தேசம். கலவியின் விளைவால் வந்த பார்ப்பன தமிழ் புத்தாண்டை இனங்கண்டாய். தமிழ் புத்தாண்டுக்கு நல்லதொரு தை தந்தாய். புத்தாண்டு சித்திரைக்கு புது வாழ்த்து சொல்ல வந்திருக்கும் நான் வை காசி என கவிதைக்கென கேட்க மாட்டேன். அதனாலே கவியரங்கில் பங்குனி பெற்ற அந்த சித்திரை பெண்ணுக்கு ஆசி கூறினார். புரட்டாசி கூற மாட்டேன் என்ற நம்பிக்கை, புரட்டு ஆசி கூற மாட்டேன் என்ற நம்பிக்கை. மார்கழியா தாவணியுடன் மார்கழி மார்கழியா தாவணியுடன் மார்கழியா தாவணி, மார்பை விட்டு அகரா தாவணியுடன் தாவணியுடன் ஆவணி பெண்ணாள் மரபு வழி குடும்ப மங்கை. ஆ நீயா என்று ஆனி, ஆ நீயா என்று ஆடி தீர்த்தாள் தை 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 என்று. தாவணியுடன் ஆவணி பெண்ணாள் மரபு வழி குடும்ப மங்கை. ஆ நீயா என்று ஆடி தீர்த்தாள் தை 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 என்று. அவள் அனல் குட்டும் விழிகாட்டி தமிழாண்டு பிறப்பு தை முதல் நாளே என்றாள். கலவியின் விளைவால் வந்த பார்ப்பன தமிழ் புத்தாண்டை இனங்கண்டாய். தமிழ் புத்தாண்டுக்கு நல்லதொரு தை தந்தாய். எங்கள் வாழ்வின் முறைக்கு மெய் தந்தாய். உயிரினும் மேல் தமிழ் என்று ரயிலை மறித்தாய், இந்தியை எதிர்த்தாய்.
விதவையை கைம்பெண் என்று அழகு தமிழில் உரைத்தாய். தமிழ் பெண்களின் நெற்றியில் உன் தமிழால் வண்ணமிட்டாய். அரவாணியை திருநங்கை என்றாய். நாங்கள் தரமறுத்த கௌரவம் தந்தாய். தமிழுக்கு உன் தமிழ் தந்தாய், கலைக்கு உன் கலை தந்தாய், அரசியலுக்கு உன் அறம் தந்தாய். தமிழ்த்தாயின் மூத்த மகனே, தரணியில் நீ ஆற்றிய தமிழ் தொண்டு போதுமென்றோ உன் அண்ணன் அருகில் உறங்கச் சென்றாய். அங்கும் உன் போராட்ட வாழ்வு தொடர தமிழ்த்தாய் ஆசை கொண்டாலோ என் தலைவா, தமிழ் மயங்கும் உன் தமிழுக்கு எங்கள் இறுதி மரியாதை. தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுதரமாகத்தான் நடப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம். கவிழ்ந்து விட மாட்டேன்.